Hi friends, இது பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கவுண்டர் டாப், பிளாக் கலர் கிரானைட் கிச்சன் கவுண்டர் டாப். இந்த கவுண்டர் டாப்ஸில் என்ன இஷ்யூ வரும்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்டெயின் பட்டு அந்த வாட்டர் ஸ்டெயின் அப்படியே தங்கி ஒரு மாதிரி ஸ்டெயின்டாக இருக்கும். ஸோ இதை நம்ம ஒன்ஸ் கிரைண்டிங் அண்ட் பாலிஷிங்லாம் பண்ணி க்ளீன் பண்ணாலே போதும், இந்த அளவுக்கு பிராண்ட் நியூவாக வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லா வாட்டர் ஸ்டெயினும் நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்க்கவும் பிராண்ட் நியூவாக இருக்கும். இதே செகண்ட் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அதே வாட்டர் ஸ்டெயின்ஸ் தான். ஸோ இந்த வாட்டர் ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ணி ஷிங்க் எல்லாமே நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு புதுசாக போட்ட மாதிரியே இருக்கும். நீங்கள் இப்போ உங்களுக்கு ஆஃப்டர் வீடியோ காட்டுற பாருங்க. ஆஃப்டர் நம்ம ஒன்ஸ் நம்ம க்ளீனிங்லாம் பண்ணிட்ட பிறகு அந்த கிச்சனோட ஷிங்கையும் பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பாலிஷிங் சர்வீஸ்லாம் வேணால் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இது இல்லாமல் எல்லா ஃப்ளோர் பாலிஷிங் சர்வீஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.